சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்களை நான் முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலே ஒரு சிறிய குறுஞ்செய்தியை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அதற்கு ஆதாரமாக யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 1வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தையும் 13வது வசனத்தையும் நான் இப்பொழுது வாசிக்கிறேன். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 1வது அதிகாரம் 12வது வசனம் மற்றும் 13வது வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. இந்த 2 வசனங்களை நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், இங்க 2 விதமான சோதனைகளை இந்த வேத பகுதியில நாம் வாசிக்க முடியும். ஒன்று, சோதிக்கப்படுகிற மனுஷன் அவன் பாக்கியவான் என்று சொல்லி 12வது வசனத்திலும், இரண்டாவது அதற்கு அடுத்த வசனத்திலேயே சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக என்பதையும் நாம் இங்கே வாசிக்க முடிகிறது. இந்த வசனத்தை நாம் இன்னும் கொஞ்சம் சற்று ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், இது நான் ஒரு 3 விதமான சோதனையாக நான் பிரிப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். ஒரு கிறிஸ்தவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே, ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே, அதுவும் ஊழியத்தை சுமந்து செல்கிறதான, ஊழியம் செய்கிறதான தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, மிக குறிப்பாக வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த 3 விதமான சோதனைகளை கண்டிப்பாக ஒரு கிறிஸ்தவ பிள்ளை இந்த 3 விதமான சோதனைகளை கடந்து செல்வதற்கு அவன் தயாராக இருக்க வேண்டும். அது என்ன அந்த 3 விதமான சோதனைகள்? ஒருவேளை நாம் தமிழில் பார்ப்போம் என்று சொன்னால் 3ஐயுமே நாம் சோதனை என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். ஆனால் இதை கொஞ்சம் புரிந்து கொள்ளும் வண்ணமாக நாம் இதை ஆங்கிலத்தில் நாம் இதை பார்ப்போம் என்று சொன்னால், இந்த 3 சோதனைகளையும் நாம் டிஃபரன்ஷியேட் பண்ணுவதற்கு அது கொஞ்சம் லகுவாகவும் எளிமையாகவும் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி நாம் இந்த 3 விதமான சோதனைகளை நாம் முதலாவது ஆங்கிலத்தில் அதற்கு என்ன பெயர் கொடுக்கலாம் என்பதை நான் யோசித்து அதற்கு நான் சொல்லுகிறேன். முதலாவது சோதனையை நாம் ட்ராப் என்றும், இரண்டாவது சோதனையை நாம் டெம்டேஷன் என்றும், மூன்றாவது சோதனையை ட்ரையல் ஆர் டெஸ்ட் என்றும் நான் உங்கள் மத்தியிலே சொல்லுவதற்கு ஆசைப்படுகிறேன். முதலாவது சோதனையை ட்ராப், வலை அல்லது ஒரு கண்ணி என்று சொல்லி நாம் சொல்லலாம். ட்ராப் என்கிறதான முதலாவது சோதனையையும், இரண்டாவதாக டெம்டேஷன் என்கிறதாக, அதாவது சுய இச்சையினாலே இழுப்புண்டு ஒரு இச்சையினால் சோதிக்கப்படுகிற சோதனையாக டெம்டேஷனையும், மூன்றாவதாக ட்ரையல் ஆர் டெஸ்ட், ஒரு பரீட்சை அல்லது தேவன் அனுமதிக்கும் சோதனை என்பது இந்த ட்ரையலை குறிக்கிறது. இந்த 3 விதமான சோதனையை நாம் கொஞ்சம் நிதானமாக நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். இதுல முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது ட்ராப், அதாவது கண்ணி. நாம் அநேக இடங்களில வேதத்தில நாம் பார்க்க முடியும், பிசாசானவன் கண்ணியை வருவிக்கிறவன், பிசாசானவன் சோதனைக்காரன் என்பதை அநேக இடங்களில 91வது சங்கீதத்திலே, மத்தேயு 5வது அதிகாரத்திலே, 4வது அதிகாரத்திலே இதெல்லாவற்றிலும் நாம் பார்க்க முடியும் பிசாசானவன் எப்படி சோதனைகளை கொண்டு வருகிறான் என்று சொல்லி. இந்த பிசாசானவன் சோதிக்கிற விதத்தை நான் ஆரம்பத்தில் சொன்னது போல 3 விதமான சோதனை இருக்கிறது: ட்ராப், டெம்டேஷன், ட்ரையல். இந்த ட்ராப், டெம்டேஷன், ட்ரையலிலே ஒவ்வொரு டைட்டிலுக்கு கீழேயும் 3 சப்டிவிஷன்ஸை நான் உங்கள் மத்தியிலே பிரதானமான மேஜர் ஃபேக்டராக கருதப்படுகிறதான 3 காரியங்களை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, இந்த ட்ராப் என்று சொல்லப்படுகிறதான இந்த கண்ணி மூலமாய் நமக்கு ஒரு பிசாசானவன் நமக்கு வைக்கிற கண்ணி, அது எப்படிப்பட்ட கண்ணியாக இருக்கும் என்பதை நாம் 3 விதமாக நாம் பார்க்க முடியும். முதலாவது டைட்டில்ல சப்டிவிஷனாக நாம் 3 காரியங்களை நாம் பார்க்கலாம். நம்பர் 1, முதலாவது காரியம் மாம்சத்தின் இச்சை, இரண்டாவது காரியம் ஜீவனத்தின் பெருமை, மூன்றாவது காரியம் உலக கவலை. முதலாவது காரியம் மாம்சத்தின் இச்சை, இரண்டாவது காரியம் ஜீவனத்தின் பெருமை, மூன்றாவது காரியம் உலக கவலை. இந்த மாம்சத்தின் இச்சை என்பது கலாத்தியருக்கு பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல அதனுடைய 5வது
அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரைக்கும் நாம் வாசிப்போம் என்று சொன்னால், இந்த மாம்சத்தின் கிரியைகள், மாம்சத்தின் இச்சைகள் எப்படியெல்லாம் வெளியரங்கமாக காணப்படுகிறது என்பதை பவுல் மிகவும் அழகாக விளக்கி காட்டியிருப்பார். அதையெல்லாம் விவரிப்பதற்கு இந்த காணொலியிலே நேரமில்லை என்கிறபடினால இந்த கலாத்தியர் 5வது அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரைக்கும் நீங்கள் வீட்டிலே அமர்ந்து நீங்கள் வாசிக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாம்சத்தின் இச்சை, இதை பிசாசானவன் இந்த மாம்சத்தின் இச்சையை பல்வேறு விதமாக நம்மிடத்துல கொண்டு வருவான். நாம் மாம்சத்தின் இச்சை என்று சொல்லும் போது நாம் அநேக நேரங்களில் நினைப்பது வெறும் விபச்சாரத்தையும் வேசித்தனத்தையும் மாத்திரமே நாம் நினைக்கிறோம். ஆனால் மாம்சத்தின் இச்சை வெறும் விபச்சாரமும் வேசித்தனமும் மட்டுமல்ல. நம்முடைய இந்த உலகத்திற்குரிய காரியங்களிலே எதெல்லாம் நாம் இச்சைக்கிறோமோ, எதையெல்லாம் தேவன் அனுமதிக்காத எந்த ஒரு காரியங்களை எல்லாம் நாம் இச்சித்து நாம் ஆசைப்படுகிறோமோ அது எல்லாமே மாம்சத்தின் இச்சைக்கு கீழாக வருகிறதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக ஜீவனத்தின் பெருமை. இந்த ஜீவனத்தின் பெருமை என்று சொல்ல போனால் நம்முடைய படிப்பை குறித்ததான பெருமை, நம்முடைய பட்டங்களை குறித்ததான பெருமை, நம்முடைய ஆஸ்தியை குறித்ததான பெருமை, நம்முடைய அந்தஸ்தை குறித்ததான பெருமை, இப்படி மற்றவர்களை தாழ்வாக நினைத்து நம்மை உயர்வாக காண்பிக்கக்கூடிய நம்மிடத்தில் இருக்கிறதான இந்த ஜீவனத்தின் பெருமை, இவைகளை வைத்து பிசாசானவன் கன்னிகளை நம்மிடத்துல வர வைப்பதற்கு அவன் மிகவும் எத்தனிக்கிறவனாக இருக்கிறான். மூன்றாவது காரியம் உலக கவலை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த உலக கவலை, பிசாசானவன் எப்படி மாம்சத்தின் இச்சையின் மூலமாய் ஒரு தேவ பிள்ளையை விளைவிக்க முடியுமோ, எப்படி ஜீவனத்தின் பெருமையின் மூலமாய் ஒரு தேவ பிள்ளையை விளைவிக்க முடியுமோ, அதே போல உலக கவலையின் மூலமாகவும் அவன் ஒரு தேவ பிள்ளை மென்மேலும் தேவனோடு இணையக்கூடாதபடிக்கு, தேவனுடைய பாதையிலே அவன் இன்னும் அதிகமாய் முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு உலகத்தின் கவலைகளை அவனுடைய ஒரு தேவ பிள்ளையினுடைய சிந்தையிலும் ஒரு தேவ பிள்ளையினுடைய இருதயத்திலும் இந்த உலகத்தின் கவலையை அவன் அதிகமாய் விதைத்து, கடன் பிரச்சனை, பாரங்கள், எனக்கு அவர்களுக்கு வீடு இருக்கிறது, எனக்கு வீடு இல்லை, அவர்களுக்கு நிலம் இருக்கிறது, எனக்கு நிலம் இல்லை, அவர்களால் அதை செய்ய முடிகிறது, என்னால் இதை செய்ய முடியவில்லை, அவர்கள் அதையெல்லாம் கடந்து போய்விட்டார்கள், நான் இன்னும் இதை கடக்கவில்லை என்று சொல்லி இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து, இந்த உலகத்தின் மேன்மைகளை குறித்து நம்முடைய இருதயத்தில் அதிகமாய் அவன் கலைகளை விதைத்து, இந்த உலக கவலையை நம்முடைய தேவ பிள்ளைகளுடைய இருதயத்திலே அவன் விதைத்து, அந்த தேவனுடைய பிள்ளை தேவனை நோக்கி முன்னேற செல்லக்கூடாதபடிக்கு அவன் ஒரு தடையை விதிக்கிறதை, அவன் ஒரு தடையை அந்த உலக கவலையின் மூலமாய் ஒரு தடை போடுகிறதை நம்மால் காண முடியும். இது டிராப் என்று சொல்லுகிறதான கண்ணியின் மூலமாய் ஒரு பிசாசானவன் வைக்கிற கண்ணியிலே இந்த மூன்று மேஜரான இந்த மூன்று ஃபேக்டர்ஸை நாம் பார்க்கிறோம். முதலாவது மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, உலக கவலை. இது மூன்றும் பிசாசானவன் கொண்டு வருகிறதான சோதனையாக நாம் பார்க்க முடிகிறது. இரண்டாவது சோதனை டெம்டேஷன். நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னது போல சுய இச்சை. யாக்கோபு எழுதின நிருபத்துல 13வது வசனத்துல நாம் வாசிக்கும் போது, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்பதை நாம் இந்த இடத்துல நாம் வாசிக்க முடிகிறது. 13வது வசனத்திலும் 14வது வசனத்திலும் இந்த காரியங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு மனிதன் பிசாசானவன் கொண்டு வருகிறதான சோதனைகளை தவிர ஒரு மனிதன் தன்னுடைய சுய இச்சையினாலும் இழுப்புண்டு அவன் சோதிக்கப்படுவதற்கு அவனுக்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதை நம்மால் இந்த வேத பகுதியின் மூலமாய் காண முடிகிறது. ஒரு மனிதன் சுய இச்சையினால் இழுப்புண்டு சோதிக்கப்படுவதற்கு மூன்று முக்கியமான, மீண்டுமாக இந்த டைட்டிலுக்கு அண்டர்ல 3 சப்டிவிஷன்ஸை நான் திரும்பவுமாய் உங்களிடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது டெம்டேஷன் என்கிறதான 2வது டைட்டிலுக்கு கீழே 3 சப்டிவிஷன்ஸை நான் சொல்ல விரும்புகிறேன். அதுல ஒரு மனிதன் சுய இச்சையினால் இழுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் 3 காரியங்களிலே அவன் விழுந்து போகிறவனாய் இருக்க வேண்டும். முதலாவது அவனுடைய கண்கள், 2வது அவனுடைய சிந்தனை, 3வது அவனுடைய இருதயம். இதை மத்தேயுனுடைய சுவிசேஷம் அதனுடைய
5வது அதிகாரம் 27வது வசனம் மற்றும் 28வது வசனத்தை நாம் பார்க்கும்போது, மத்தேயு 5வது அதிகாரம் 27வது வசனம் மற்றும் 28வது வசனத்தை நாம் பார்க்கும்போது, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. இந்த 2 வசனத்திலேயே கண்கள், சிந்தனை, இருதயம், இம்மூன்றையும் நம்மால் ஒருங்கிணைக்க முடியும். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் இயேசு புதிய உடன்படிக்கையிலே வேறொரு காரியத்தை சொல்கிறார். அது என்ன? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்வது பழைய ஏற்பாட்டின் கட்டளை. ஆனால் புதிய ஏற்பாட்டின் கட்டளை என்னவென்று சொன்னால், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே அவளோடு கூட விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லி வேதவசனம் நமக்கு இங்கே கூறுகிறதை நாம் காண முடியும். ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்ப்பதற்கு முதலாவது அந்த கண்ணானது இந்த சரீரத்தின் விளக்கு என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த கண்ணானது ஒரு ஸ்திரீயையோ அல்லது ஒரு ஸ்திரீ ஒரு வாலிபனையோ, ஒரு ஆண் ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு பெண் ஒரு ஆணையோ இச்சையோடு பார்ப்பதற்கு முதலாவது நம்முடைய கண்கள் உபயோகமாய் இருக்கிறது. இந்த கண்களிலே பார்க்கிறதான காரியத்தை நம்முடைய நினைவுகளிலோ அல்லது நம்முடைய சிந்தைகளிலோ அது என்னவாகிறது என்று சொன்னால், அது கர்ப்பம் தரிக்கிறதா இருக்கிறது. அதை தான் மீண்டுமாய் யாக்கோபு எழுதின நிருபத்திலே நாம் மீண்டுமாய் வாசிக்கும் போது, இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லி நாம் இங்கே யாக்கோபு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்க முடியும். சோ அப்படியாய் முதலாவது கண்கள், நம்முடைய கண்கள் ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ பார்ப்பதற்கு அது தூண்டுதலாக அமைகிறது. இந்த கண்களினுடைய தூண்டுதலினால் பார்க்கப்பட்டதான காரியம் நம்முடைய நினைவிலே, நம்முடைய சிந்தையிலே அது உற்பத்தியாய் அது பாவத்தை பிறப்பிக்கிற ஒரு காரியமாய் அமைகிறது. இந்த சிந்தனையிலே உற்பத்தி பண்ணுகிறதான, இந்த சிந்தனையிலே கர்ப்பம் தரிக்கிறதான இந்த காரியம் நம்முடைய இருதயத்திலே போய் அமர்ந்து, அதை மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நாம் மீண்டும் வாசிக்க அந்த 28வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோட தன் இருதயத்திலே விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லி அங்கே இயேசு சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடியும். அப்போ நம்முடைய கண்களில பார்க்கிற காரியம் சிந்தையிலே அது கர்ப்பம் தரித்து இருதயத்திலே போய் அது விபச்சாரம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாவமாக அமைகிறதை நாம் இந்த இடத்துல நாம் பார்க்க முடியும். சோ அப்போ அதைத்தான் யாக்கோபு எழுதின நிருபத்தில் நாம் தெளிவாக அங்கே யாக்கோபு எழுதுகிறார். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். அதற்கு அடுத்த வசனமாக, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று சொல்லி அங்கே யாக்கோபு பொதுவாக ஒரு நிருபத்தை எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆக முதலாவது நாம் 3 காரியங்களை நான் ஆல்ரெடி சொன்னேன். ட்ராப், டெம்டேஷன், ட்ரையல். 3 விதமான சோதனைகளை ஒரு கிறிஸ்தவ மனுஷன் கடந்து போக நேரிடுகிறது என்பதை நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொண்டேன். இதுல முதல் இருக்கிறதான 2 காரியங்கள், அதாவது ட்ராப், டெம்டேஷன், பிசாசானவன் வைக்கிறதான கண்ணி மற்றும் அவனவன் தன் சுய இச்சையினால் இழுப்புண்டு சோதிக்கப்படுகிறதான சோதனை. இந்த 2மே தேவனால் அனுமதிக்கப்படுகிறது அல்ல. தேவன் ஒருவனையும் இவ்விதமான சோதனையினால் அனுமதித்து ஒரு தேவ பிள்ளையை அவர் சோதிக்க மாட்டார். மாறாக 3வது காரியமாக நான் ட்ரையல் ஆர் டெஸ்ட் என்று 3வது காரியத்தை சொன்னேன். இந்த ட்ரையல் ஆர் டெஸ்ட் இதுதான் தேவன் அனுமதிக்கிறதான ஒரு சோதனையாக வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அதை மிக குறுகிய சின்ன ஒரு காரியங்களுக்குள்ளாக அதை உங்களுக்கு நான் விவரிக்க ஆசைப்படுகிறேன். தேவன் அனுமதிக்கும் சோதனை அல்லது பரீட்சை என்று சொல்லி நாம் இதை சொல்ல முடியும். இதைத்தான் ட்ரையல் என்று சொல்லி ஆங்கிலத்துல, ட்ரையல் ஆர் டெஸ்ட் என்று சொல்லி ஆங்கிலத்துல நாம் சொல்ல முடியும். இதையும் நான் 3 சப்டிவிஷனாக சொல்ல ஆசைப்படுகிறேன். 1, தேவன் எதற்காக ஒரு மனிதனுக்கு சோதனையை அனுமதிக்க வேண்டும்? தேவன் ஏன் ஒரு தேவ பிள்ளையை
ஒரு கிறிஸ்தவனை, ஒரு விசுவாசித்து தேவனை தன் தெய்வமாக ஏற்றுக்கொண்டு நடக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையை தேவன் ஏன் சோதனைக்கு அனுமதிக்க வேண்டும்? அதற்கு அதற்கு பதிலாக 3 காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தேவன் ஏன் ஒரு தேவ பிள்ளையை சோதனையினூடாய் நடத்த வேண்டும், சோதனையின் மத்தியில் அவனை நடத்த வேண்டும், உபத்திரவத்தின் மத்தியிலே அவனை நடத்த வேண்டும் என்று என்கிறதான கேள்விக்கு பதிலாக 3 காரியங்களை உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகிறேன். அதிலே முதலாவது காரியம், ஒரு தேவ மனிதனை, ஒரு தேவ பிள்ளையை தேவன் சோதனைக்கு உள்ளாக நடத்துவதற்கு முதலாவது காரியம் அவனை புடமிட்டு உருவாக்குவதற்கு. அதாவது ஒரு பிசாசானவன் ஒரு தேவ பிள்ளையை சோதிப்பதற்கும் தேவன் ஒரு தேவ பிள்ளையை சோதிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. பிசாசானவன் ஒரு தேவ பிள்ளையை சோதிக்கிறது, பிசாசானவன் கொண்டு வருகிறதான சோதனை அந்த தேவ பிள்ளையை விழத்தள்ளுவதற்கு அவன் கொண்டு வருகிற சோதனையா இருக்கிறது. ஆனால் தேவன் ஒரு தேவ பிள்ளையை சோதிக்க விரும்புவது அவனை விழத்தள்ளுவதற்கு அல்ல, அவனை உடைப்பதற்கு அல்ல, மாறாக அவனை உடைத்து உருவாக்குவதற்காக தேவன் ஒரு தேவ பிள்ளையை சோதிக்க விரும்புகிறார். முதலாவது காரியமாக புடமிட்டு அவனை உருவாக்குவதற்காக தேவன் ஒரு தேவ பிள்ளைக்கு சோதனையை அனுமதிக்கிறார். ஒரு குயவன் கையில் இருக்கிற களிமண் அல்லது ஒரு குயவன் கையில் இருக்கிற ஒரு மண்பாண்டம், அந்த குயவன் அந்த மண்பாண்டத்தை உடைத்தால் அந்த உடைந்து போனதான அந்த மண்பாண்டத்திலிருந்து அவன் வேறு ஒரு பாத்திரத்தையோ அல்லது ஒரு புதிய ஒரு மண்பாண்டத்தையோ அந்த குயவனால் உருவாக்க முடியும். இதுதான் தேவன் சோதிக்கிறதான சோதனை. இரண்டாவது காரியமாக, தேவன் ஏன் ஒரு தேவ பிள்ளைக்கு சோதனையை அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறதான இரண்டாவது காரியத்திலே, சோதித்த பின் அவன் சுத்த பொன்னாக விளங்குவதற்காக தேவன் ஒரு தேவ பிள்ளையை சோதிக்கிறார். சோதித்த பின் அவன் சுத்த பொன்னாக விளங்குவதற்காக தேவன் ஒரு தேவ பிள்ளையை சோதிக்கிறார். இந்த இரண்டுக்கும் உதாரணமாக முதலாவது காரியத்திற்கு உதாரணமாக, அதாவது புடமிட்டு உருவாக்குவதற்கு உதாரணமாக நாம் யோசேப்பை எடுத்துக்கொள்ளலாம். யோசேப்பினுடைய சிறு பிராயத்திலே யோசேப்பினுடைய சகோதரர்கள், இந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை குழியிலே தள்ளுகிறார்கள், அவனை விற்று போடுகிறார்கள். பின்பு போத்திபாரனுடைய மனைவி மூலமாய் அவனுக்கு சோதனை வருகிறது, அங்கிருந்து அவன் சிறைக்கு செல்லுகிறான். ஆனால் இவ்வளவு சோதனைக்கு மத்தியிலும் தேவன் யோசேப்பை புடமிட்டுக் கொண்டே வருகிறார். அவனை ஒரு தலைவனாக உருவாக்குவதற்காக யோசேப்பை தேவன் புடமிட்டுக் கொண்டே வருகிறார். அடுத்ததாக, சோதித்த பின் சுத்த பொன்னாக விளங்க தேவன் ஒரு மனிதனை சோதிக்கிறார் என்று சொல்லி நான் இரண்டாவது காரியமாக உங்களிடத்துல சொன்னேன். அதற்கு உதாரணமாக நாம் யோபுவை எடுத்துக்கொள்ளலாம். யோபுவை குறித்து பிசாசானவன் தேவனிடத்திலே குற்றம் சாட்ட அவன் போய் நிற்கிற போது இந்த இடத்திலே தேவன் பிசாசுக்கு அனுமதி அளிக்கிறார். தேவன் பிசாசுக்கு அனுமதி அளித்து, என்னுடைய மகனாகிய யோபு, நீ எவ்வளவு சோதித்தாலும் அவன் என்னை மறுதளிக்க மாட்டான் என்று சொல்லி அங்கே யோபுவின் மீது தேவன் வைத்திருக்கிறதான நம்பிக்கையை நாம் அங்கே பார்க்க முடியும். சோ யோபு இந்த சோதனைகளை எல்லாம், அவனுடைய இந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். யோபுவினுடைய புஸ்தகத்துல நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் இதையெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். யோபு இந்த விதமான எல்லா சோதனைகளையும் கடந்து போன பின்பாடு தேவன் யோபுவை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்க முடியும். மூன்றாவது காரியமாக, ஒரு தேவன் ஒரு தேவ பிள்ளையை ஏன் சோதிக்க வேண்டும்? அதற்கு மூன்றாவது காரியம், அவன் விசுவாச பரீட்சையிலே நிலைத்திருக்கிறானா என்பதை தேவன் அறிந்து கொள்வதற்காக அல்லது நமக்கு உணர்த்துவிப்பதற்காக தேவன் ஒரு தேவ பிள்ளையை சோதிக்கிறார் என்றுதான் நான் சொல்லுவேன். அதற்கு உதாரணமாக நாம் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆபிரகாமுக்கு 100 வருடம் பிள்ளை இல்லாமல், அவனுடைய 100வது வயது வரைக்கும் அவனுக்கு பிள்ளை இல்லாமல் தேவன் அவனை சோதிக்கிறார். அவனுடைய 100வது வயதிலே தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினபடியே ஈசாக்கை ஆபிரகாமுக்கு தேவன் கொடுக்கிறதை நாம் வேதத்தில் படிக்க முடியும், பார்க்க முடியும். ஈசாக்கை தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த பிற்பாடு தேவன் அதோடு ஆபிரகாமை நிறுத்தவிடவில்லை. ஆபிரகாமை உடனடியாக ஆசீர்வதிக்க தொடங்கவில்லை. அங்கே தேவன் மீண்டுமாய் ஆபிரகாமுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறார். அது என்ன? நீ ஈசாக்கை எனக்காக பலி கொடு என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் ஆபிரகாம் அந்த இடத்துல கொஞ்சம் கூட தயங்காதவராக ஈசாக்கை கொண்டு போய் பலிபீடத்துல கடத்தி தன்னுடைய கத்தியை அவன் ஓங்கி ஈசாக்கை பலியிட போவது வரைக்கும் தேவன் பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறார்.
எதற்கு? ஆபிரகாமினுடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை தேவன் ஆபிரகாமுக்கும் உலக ஜனங்களுக்கும் தனக்கும் அவர் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்கிறார், எந்த அளவுக்கு தேவன் மேல் விசுவாசமா இருக்கிறோம் என்று சொல்லி. ஆகவே இந்த மூன்று காரியங்களிலே இந்த மூன்று காரியங்களிலிருந்து நாம் ஒரு சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். சோதனைகள் என்று சொன்னால் எல்லா சோதனைகளுமே பிசாசால் வருவது அல்ல, எல்லா சோதனைகளுமே நம்முடைய சுய இச்சையினால் வருவது அல்ல, எல்லா சோதனைகளுமே தேவனால் அனுமதிக்கப்படுவதும் அல்ல. நாம் பிசாசால் வருகிற சோதனையையும் நம்முடைய சுய இச்சையினால் இழுப்புண்டு நாம் சோதிக்கப்படுகிறதையும் தேவனால் அனுப்பப்படுகிற சோதனையும் நாம் பிரித்து அதை பகுத்தறியத்தக்கதான ஒரு ஞானத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். ஒருவேளை இந்த நாளிலும் கூட நாம் பிசாசினால் சோதிக்கப்பட்டிருக்கிறோம். நான் ஆல்ரெடி சொன்னபடியாக மாம்சத்தின் இச்சையினாலோ ஜீவனத்தின் பெருமையினாலோ உலக கவலையினாலோ, இது பிசாசானவன் கொண்டு வருகிறதான சோதனை. இவ்விதமான சோதனையினால் நாம் ஒருவேளை சோதிக்கப்பட்டிருப்போம் என்று சொன்னால் இவைகளிலிருந்து சீக்கிரமாய் தேவனிடத்தில் மனம் திரும்பி விடுதலை ஆவதற்கு நாம் மன்றாட வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. ஒருவேளை நம்முடைய சுய இச்சையினாலே நாம் இழுப்புண்டு சோதிக்கப்பட்டிருப்போம் என்று சொன்னால், அதாவது நம்முடைய கண்களின் இச்சை, நம்முடைய சிந்தையில் நாம் செய்கிறதான பாவம், நம்முடைய இருதயத்தில் நாம் செய்கிறதான பாவம், ஒருவேளை இப்படிப்பட்டதான காரியங்களில நாம் அகப்பட்டிருப்போம் என்று சொன்னால், அதிலின்றும் நாம் விடுதலையாகி மனம் திரும்பி தேவனுடைய பாதத்தை நாம் இறுக பிடிப்பதற்கு இது ஒரு அருமையான தருணமாய் இருக்கிறது. ஒருவேளை தேவன் அனுமதித்ததான சோதனையாய் இருந்தால் அது நம்மை புடமிட்டு உருவாக்குவதற்காகவும், நம்முடைய சோதனை முடிந்த பின் சுத்த பொன்னாக நாம் விளங்குவதற்காகவும், மூன்றாவதாக நம்முடைய விசுவாச பரீட்சையிலே நாம் ஜெயிப்பதற்காகவும் நாம் அந்த சோதனைகளை நாம் சகிக்கும் போது நாம் பாக்கியவானாக எண்ணப்படுகிறோம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.